ஹலோ நண்பர்களே, வணக்கம். என்னோட ரவிசங்கர். இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிற ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாய்லரோட இன்டர்வியூ கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து என்னோடய இன்டர்வியூ ஒன்று எம்ஆர்எஃப் இன்டர்வியூ ஒன்று போயிருந்தேன். அந்த டயர் கம்பெனியில் போனப்போ ஒரு பாய்லர்ஸில் கேள்வி கேட்டாங்க. பட் அதுவும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து ஆப்ரேட்டராக இருக்கார் பாய்லரில். அவர் ஒருத்தர் எனக்கு இன்புட்ஸ் கொடுத்தாரு. இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷின்ஸ். ஓகே வாட் இஸ் ஐபிஆர் ஸ்டீம் பாய்லர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி அப்படி தான் கேட்டிருக்காங்களா. வாட் இஸ் ஐபிஆர் ஸ்டீம் பாய்லர்னால் என்ன? ஐபிஆர்னா இந்தியன் பாய்லர் ரெகுலேஷன்ஸ் சொல்லுவாங்க. ஓகே, இந்த ஐபிஆர்னு எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பாய்லரு 22.75 லிட்டர்ஸை விட வந்து எக்ஸீட் ஆகுது, அதோட கெப்பாசிட்டி எக்ஸீட் ஆகிட்டே போகுது, அதுக்கு வந்து ப்ரெஷர் ரெகுலேட்டர்ஸ் ப்ரெஷர் பேஸ் பண்ணி ஒர்க் ஆக போகுது இனிமேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாய்லர்ஸ் எல்லாமே கமர்ஷியல் பேஸ்ட் பாய்லர்ஸ். அந்த பாய்லர்ஸ் எல்லாமே ஐபிஆர் இந்தியன் பாய்லர் ரெகுலேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கணும். அதோட இதில் வந்து மீட்ஸ் ஆகிருக்கணும் அந்த ரெகுலேஷன்ஸை. அதான் வந்து ஐபிஆர் ஸ்டீம் பாய்லர்னு சொல்லுவாங்க. மோர் தேன் 22.75 லிட்டர்ஸ்க்கு எக்ஸீட் இருந்தால் அதெல்லாமே வந்து ஐபிஆர் பாய்லர்ஸ் தான். ஓகே, அதுவும் இல்லாமல் பாய்லர் வந்து ஷட் ஆஃப் இதில் வந்து அண்டர் ப்ரெஷரில் இருந்தது, ஷட் ஆஃப் பண்ணும்போது அண்டர் ப்ரெஷரில் இருந்தால் அதெல்லாமே ஐபிஆர் கீழே தான் கணக்கே வரும். ஓகே, ரெண்டாவது வந்து வாட் ஆர் த பேராமீட்டர்ஸ் ரிக்வயர்ட் டு எஸ்டிமேட் த பாய்லர் எஃபிஷியன்சி பை டைரக்ட் மெத்தட். பாய்லர் எஃபிஷியன்சி எப்படி வந்து கேல்குலேட் பண்ணலான்னு கேட்குறாங்க. அதுக்கு என்னென்ன பேராமீட்டர்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. அதான் ஸ்டீம் ஃப்ளோ ரேட் வேணும், அதேமாதிரி ஜிசிவி ஆஃப் ஃபியூல் வேணும், ஜிசிவி மீன்ஸ் கிராஸ் கலோரிஃபிக் வேல்யூ ஃபியூல் வேணும், ஸ்டீம் கண்டிஷன் ப்ரெஷர் அண்ட் டெம்பரேச்சர்ஸ் வேணும், அதேமாதிரி ஃபியூல் ஃப்ளோ ரேட் ஒன்று வேணும், அதேமாதிரி ஃபீட் வாட்டர் டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர்ஸ் வேணும். இதெல்லாமே இருந்ததுன்னா உங்களால் பாய்லர் எஃபிஷியன்சி வந்து ஈஸியாக கேல்குலேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாய்லர் எஃபிஷியன்சிக்கு ஒரு ஃபார்முலா கூட, அந்த ஃபார்முலாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய பேராமீட்டர்ஸ் தான் இதெல்லாம். ஓகே, மூணாவது பார்த்தீங்கன்னா ஒய் பாய்லர் ப்ளோ டவுன் இஸ் ரிக்வயர்ட். பாய்லருக்கு ப்ளோ டவுன் எதுக்கு தேவை அப்படின்னு கேட்காங்க. பாய்லருக்கு ப்ளோ டவுன் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற சால்ட்ஸ், ஓகே, டிசால்வ் சால்ட்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி நிறைய கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாகிட்டே போகும். அது சர்க்குலேஷனில் வந்து ஃபீட் வாட்டர் கொடுக்க எவாப்ரேட் ஆக கீழே இருக்கிற வாட்டரில் வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாகிட்டே போகும். அது அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேலிங்கு, கரோஷன், அதே மாதிரி டியூப் பஞ்சர்ஸு, அப்புறம் ஹீட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் நடக்காமல் போகிறது, இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். அதனால தான் பாய்லருக்கு வந்து பேஸ்ட் ஆன் டிடிஎஸ் வேல்யூஸ் ஷிஃப்ட்டுக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணுவாங்க, ப்ளோ டவுன் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அதே மாதிரி ஃபோர்த் பார்த்தீங்கன்னா வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் டிஏரியேட்டர். பாய்லரில் எதுக்காக டிஏரியேட்டர் இருக்குது? டிஏரியேட்டர் வந்து முக்கியமாக டிஏரியேட்டர் இருக்கிறதே பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் அண்டு CO2 வந்து கம்மி பண்ணுறதுக்கு தான். பாய்லர் இருக்கிற ஆக்சிஜன் வேல்யூ CO2 கம்மி பண்ணுறதுக்காக தான். பாய்லர் ஃபீட் வாட்டரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பிஃபோராக ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணி ஒரு 90, 100, 110 அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஹீட் பண்ணப்போ பாய்லரில் இருக்கிற ஆக்சிஜன் லெவல்ஸ்லாம் வந்து வெளியே எலிமினேட் ஆகிரும். அது கூட பார்த்திங்கன்னா அந்த ஆக்சிஜன் லெவலெல்லாம் கூட பார்த்திங்கன்னா 1 லிட்டருக்கு வாட்டருக்கு 0.005 mg மில்லிகிராம்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் வந்து வெளியே ரிமூவ் பண்ணுவாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஒரு பேசிக். டிஏரியேட்டர் இஸ் ஃபார் டு ரிமூவ் ஆக்சிஜன் அண்ட் அதர் கேஸஸ் லைக் CO2. ஓகேங்களா? ஓகே, அஞ்சாவது கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, வாட் ஆர் த எஃபெக்ட்ஸ் ஆஃப் சல்ஃபர் இன் கோல் வென் யூஸ் இன் பாய்லர். கோலில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் இருந்ததுன்னா என்ன அந்தளவுக்கு எஃபெக்ட் பாதிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சல்ஃபர் ஆக்சுவலாக கோலில் இருந்தனாலே ஆக்சிடைசிங்னு சொல்லுவாங்க. ஆக்சிடைசர், அது ஒரு ஆக்சிடேஷன் சொல்லுவாங்க தெரியுமா? ஆக்சிடேஷனாலே இப்போ வாட்டரில் இப்போ மெட்டலும் 2 ஆக்சிடைஸ் ஆச்சுன்னா துருப்பிடிக்க ஆரம்பிச்சு, அதே கன்ஃபார்மாக தான் இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சல்ஃபர் இருந்துன்னா ஆக்சிடேஷன் நடந்து அது வந்து சல்ஃபியூரிக் ஆசிடாக மாறி அது ஆசிட் டியூப் ஃபியூம்ஸ்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா ஆசிட் டியூ பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிடுச்சினாலே உள்ளே இருக்க டியூப்ஸ் எல்லாம் வந்து கரோடாக ஆரம்பிச்சிடும். கரோடாகி சீக்கிரமாக பஞ்சர் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் வந்து சல்ஃபர் கண்டென்ட்டை வந்து ஒரு மினிமல் குவான்டிட்டி பார்ப்பாங்க. சல்ஃபர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் சல்ஃபர் கோலில் இருந்ததுன்னா ஆக்சிடேஷன் ஆகி சல்ஃபியூரிக் ஆசிடாக மாதிரி ஆசிட் டியூ பாயிண்ட்டாக மாதிரி உங்களுக்கு டியூப்ஸை வந்து கரோடாகி பஞ்சர் ஆகிடும். அதனால் வந்து சல்ஃபர் கண்டென்ட்டை நீங்கள் கவனிக்கணும். சரிங்களா? இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு கேள்வி என்னென்னா, வாட் இஸ் பாய்லர் ஃபங்க்ஷன் அப்படின்னு ஒரு கேள்வி. பாய்லரோட ஃபங்க்ஷன் என்ன? பாய்லர் வந்து ஸ்டீம் ஜெனரேட் பண்ணுது. ஸ்டீம் எப்படி ஜெனரேட் பண்ணுறது? த்ரூ வாட்டரை வச்சு நம்ம ஸ்டீம் எடுக்க போகிறோம். வாட்டரை வந்து ஃபேஸ் சேஞ்ச் பண்ணி அதை ஸ்டீமாக மாற்றி, அந்த ஸ்டீமை வந்து ப்ரெஷராக மாற்றி, ஸ்டீம் ப்ரெஷராக மாற்றி அதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதில் நிறைய இருக்குது. சூப்பர் ஹீட்டட் இருக்குது, சேச்சுரேட்டட் ஸ்டீம் இருக்குது, வெட் ஸ்டீம் இருக்குது, ட்ரை ஸ்டீம் இருக்குது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டீம்ஸ் இருக்குது. பட் பாய்லர் இஸ் டு ஜெனரேட் ஸ்டீம். தட் ஸ்டீம் இஸ் யூஸ்டு ஃபார் சம் ப்ராசஸ். சரிங்களா? இதுதான் பாய்லரில் இருக்கிற இன்டர்வியூ கொஷின்ஸ். இது வந்து பார்ட் 1. அடுத்தது இன்னொரு வீடியோ போடுறேன், அதில் வந்து பார்ட் 2 நீங்கள் அதில் பாருங்கள். ஐ திங்க் இந்த கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேணா ஒரு தடவை சொல்லிடுறேன். வாட் இஸ் ஐபிஆர் ஸ்டீம் பாய்லர்,
ரெண்டாவது வந்து வாட் ஆர் த பேராமீட்டர்ஸ் ரிக்வயர்ட் ஃபார் டு எஸ்டிமேட் த பாய்லர் எஃபிஷியன்சி பை டைரக்ட் மெத்தட். அதே மாதிரி ஒய் பாய்லர் ப்ளோ டவுன் இஸ் ரிக்வயர்ட். அதே மாதிரி வாட் இஸ் த பர்பஸ் ஆஃப் டீஏரியேட்டர். அதே மாதிரி வாட் ஆர் த எஃபெக்ட்ஸ் ஆஃப் சல்ஃபர் இன் கோல் வென் யூஸ்ட் இன் பாய்லர். அதே மாதிரி வாட் இஸ் பாய்லர் ஃபங்க்ஷன். சரிங்களா, இதுதான் பாய்லரோட முக்கியமான ஒரு 6 கேள்விகள். இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் ஆகிட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.